இருமல்னா என்ன, இருமல் ஏற்பட காரணங்களை போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ அந்த இருமல் வந்தாச்சு, இயற்கை வழியிலே குணப்படுத்திக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணுன்றத பற்றி பார்ப்போம். இப்போ முக்கியமாக இருமல் ஒரு மனுஷனுக்கு ஏற்படுதுன்னா ஃபஸ்ட்டு சளின்னு இருக்கு காரணம். அந்த சளி உருவாக நாம் முதல்ல மாற்றிக்க வேண்டியது சாப்பிடும் முறைங்க. இந்த சாப்பிடும் முறை என்னன்னா, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கொஞ்சோண்டு சாப்பிடுவாங்க, இடையில தண்ணி குடிப்பாங்க, திருப்பி சாப்பிடுவாங்க, தண்ணி குடிப்பாங்க. கேட்டால் எனக்கு விற்கும், அப்படியே திக்கிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இல்லை அவசர அவசரமாக சாப்பிட்றவங்களுக்கும் தண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த முறையிலேருந்து கண்டிப்பாக நம்ம மாற்றி அமைக்கணும் இந்த முறை. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இருமல இருந்து நீங்கள் மேலே முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இருமலை அதிகப்படுத்தக்கூடியதை முதல்ல கண்டிப்பாக குறைச்சாகணுன்றது தவறு, நிறுத்தியாகணும். அப்போ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமிச உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கவே கூடாது. அது முட்டை, கறி, மீன் எதுவுமே எடுத்துக்கூடாது. ரெண்டாவது, இனிப்பு வகைகளை எடுத்துக்கவே கூடாது, சுத்தமாக தொடக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன். அதனால இனிப்பு வகைகளை கண்டிப்பாக தொடக்கூடாது. அப்போ நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, காரம் கசப்பு அதிகமாக இருக்கிற உணவு வகைகளையோ அல்லது இலை எல்லாம் இருக்குல்ல, துளசி, வேப்பிலை, கண்டங்கத்திரி, தூதுவளை, சுண்டைக்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரி வகைகளை உணவு வகைகளை எடுத்துக்கலாம். அல்லது நாமளே பச்சையாகவும் மென்று சாப்பிடலாம். அது வெறும் வயிற்றுல காலையில ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை. அது இருமலுடைய அளவு பொறுத்து. ஒருத்தருக்கு அதிகமாக இருக்கிறவங்க 2 வேளை எடுத்துக்க வேண்டியிருக்கும், நாளும் அதிகமாக எடுத்துக்கணும். அது அப்போதான் உடம்புல ஊறிக்கிட்டே வருங்க. அப்போ இருமலை எதிர்த்து செயல்படாதலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, உஷ்ண இருமல் வரும் ஒரு சிலருக்கு. அந்த உஷ்ண இருமலுக்கு என்ன பண்ணாங்கன்னா, பாலில் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக மிளகு கொஞ்சோண்டு, சீரகம் கொஞ்சோண்டு போட்டுட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இல்லை ரெடிமேடாக எனக்கு வேணும் அப்படின்னா திரிக்கடுக்கு சூரணம்னு கிடைக்கும், நாட்டு மருந்து கிடைக்கல, அது எடுத்து தேனில் குழைச்சி உள்ளுக்கு சாப்பிடலாம் காலையில் நைட்டு சாப்பிட்ட அப்புறம். இல்லை அதிமதுரம்னு இருக்குது, அந்த அதிமரத்தை தேனில் குழைச்சி சாப்பிட்டாலும் நல்ல பலன் கொடுக்கும் இதெல்லாம். அதனால இந்த இருமல் வரும்போது அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா, அந்த ஆறிப்போன உணவுகளை சாப்பிடக்கூடாதுங்க. ஜில்லுன்னு இருக்கிறத எடுத்துக்கூடாது. ஈரத்தன்மையுள்ள காய்கறிகள், அதாவது நீர்த்தன்மை அதிகமாக இருக்கும், அந்த காய்கறிகள் சாப்பிடும்போது அதிகமாக்கும். அதனால காரம் கசப்புங்க அதிகமாக நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது, காரம் கசப்பு அதிகமாக இருக்கிற, கசப்பு அதிகமாக இருக்கிற உணவு வகைகளை எடுத்துக்கும் போது சீக்கிரமாக உடம்புல நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி இருமல் முற்றிலும் குணமாகும்.